ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாணவ செல்வங்களுக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் அப்டேட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கை நாளில் கொடுத்து வைங்கலாங்களா. அப்போ தான் ஸ்கூல்ஸ் அப்டேட்டில் டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினமே பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை பெய்ந்துச்சு. இன்று அதிகாலையில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் லேசான முதல் கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் பெஞ்சிச்சு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையானது வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மேலும் வந்து விடுமுறைக்கான வாய்ப்புகள் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தென்காசி, தேனி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்போதைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் திருப்பூர் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை எக்கச்சக்கமான மாவட்டங்கள் இருக்கிறது. அதில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் இந்த மாவட்டங்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெயினின் தாக்கத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த நிகழ்வை பொறுத்து வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் வந்து நியூஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அப்டேட்டில் எனி டவுட் இருந்தால் நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல கொடுத்து வைங்க செல்லுங்களா.